ரைட், சொல்லுங்கள். ஹவு கேன் ஐ ஹெல்ப் யூ டுடே? So I tend to shoot a lot and நான் வந்து நிறைய பைக் ஓட்டுவேன், ட்ராவல் பண்ணுறேன். இந்த எடிட்டிங்லாம் பண்ணுறப்போ இப்போ ஒரு மாதிரி நெக்குக்குமே அண்ட் ஆல்சோ என்னோட ஸ்பைனுக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் தேவை. ஷூர். So first looking at you itself, இந்த part is very tight. Now that's because நீங்கள் இப்படியே உட்காந்துட்டு இருக்கீங்க. நீங்கள் மட்டும் இல்லை, most of the people. So ideally we want you to be more upright. So இதுதான் அந்த நியூட்ரல் போஸ்டருங்கிறது. Now we call this, இந்த மசில் பேர் ட்ரெபீசியஸ் சொல்லுவோம். இட்ஸ் அ மசில் தட் கனெக்ட்ஸ் த ஷோல்டர் அண்ட் த நெக். ஓகே, நோ இது நிறைய பேருக்கு இது காமன் பெயின் ஏரியா. ஸோ எஸ்பெஷலி செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல் உள்ளவங்க எல்லாருக்குமே மேக்ஸிமம் நிறைய பேருக்கு இதுதான் காமன் ப்ராப்ளம். யூஸ்வலி பார்த்தீங்கன்னா ரைட் சைட் எந்த சைட் டாமினண்ட்டோ, ஐ பிலீவ் யூஆர் ரைட் சைட் டாமினண்ட். ஓகே, ஸோ எந்த சைட் டாமினன்ட் சைடோ, பிகாஸ் யூ யூசிங் கீபோர்ட்ஸ் அண்ட் ஸ்டஃப், அந்த சைடு தான் அதிக டைட்னஸ் இருக்கும். ஸோ இந்த சைடும் பெயின் இருக்கும், பட் இட் ஒன்ட் பி அஸ் டைட் அஸ் தி அதர் சைட். இங்கே கொஞ்சம் வலி இருக்கும், தெரியுதா?